இப்போ லேட்டஸ்டா ஒரு மாடல் கொண்டு வந்திருக்காங்க கன்வெர்ட்டபிள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வித் வைஃபை அண்ட் ஏஐ டெக்னாலஜி. இந்த மாடல் 398 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஸோ நம்ம எப்பவுமே டெம்பரேச்சர் அப்படின்றது பாத்தீங்கன்னா மேல கீழே, அதாவது ஃப்ரீசருக்கு தனியா டெம்பரேச்சர் செட் பண்ணுவோம், கீழே ஃப்ரிட்ஜுக்கு தனியா செட் பண்ணுவோம். இந்த ஏஐ அப்படின்றது நீங்க டெம்பரேச்சர் அப்படின்றது சேஞ்ச் பண்ண தேவை. ஸோ அவுட்டோர் டெம்பரேச்சர் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் ரன் பண்ணிக்கும். அதே மாதிரி உள்ள நீங்க என்ன ஸ்டோர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் கண்ட்ரோல் பண்ணிக்கும். செகண்ட் ஆப்ஷன் டோர் கூலிங் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டோர் கூலிங் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வீட்ல சம்மர் டைம்ல கோல்ட் வாட்டர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சோ நம்ம நார்மலா ஒரு வாட்டர் பாட்டில்ல நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிட்டு இன்ஸ்டன்ட்டா கூலிங் வேணா என்ன பண்ணுவீங்க? கூலிங் அதிகமா வருதா போடுவோம், ஃப்ரீசர்ல வைப்போம். ஃப்ரீசர்ல வெச்சோம் அப்படினா ஒரு 1 hour 2 hourல அந்த வாட்டர் பாட்டில் கூல் ஆகும். அதுக்கு அப்புறம் எடுத்து நம்ம அந்த வாட்டரை யூஸ் பண்ணுவோம். சோ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சோ எந்த ஒரு பிராண்ட் ஃப்ரிட்ஜ் போனாலுமே த்ரூ இந்த வென்ட் மூலமா தான் ஏர் த்ரூ பண்ணும். அதே மாதிரி கீழ ஃப்ரிட்ஜுக்கும் தனித்தனியா வென்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க. இப்போ இந்த இடத்துக்கு டிராவல் ஆகும்னா இட் will take some time. சோ பவர் கன்சம்ப்ஷன் அப்படின்றது அதிகமா எடுத்துக்குது. இந்த இடத்துல வந்து தனியா ஒரு வெண்டிங் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. நம்ம அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய் ஃப்ரீசர்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த கம்பார்ட்மெண்ட்லயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். 35% ஃபாஸ்டர் கூலிங் அப்படின்றது இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு கிடைக்கும். பவர் கன்சம்ப்ஷன் அப்படின்றதும் கம்மியா இருக்கும். அதே மாதிரி இந்த மாடல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வைஃபை. நான் டெம்பரேச்சர் வந்து மேனுவலா இங்க தான் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க மொபைல் மூலமாவும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஃப்ரீசர் டெம்பரேச்சர் எக்ஸஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்றது எல்லாமே நீங்க மொபைல் மூலமா ஆப்ரேட் பண்ண முடியும்.